நண்பர்களே வணக்கம். காலநிலை மாற்றச் சீர்கேட்டின் காரணமாக கடந்த 4 ஆண்டுகளாக பருவமழை காலம் தாண்டி ஜனவரியிலும் பெய்து கொண்டிருக்கிறது. அதையொட்டி இன்று மாலையில் இருந்து கேடிசிசி ரீஜன் எனப்படும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று தமிழ்நாடு வெதர்மேன் அவர்கள் அறிவித்துள்ளார். எனவே தயவுசெய்து நாளை உங்களது பயணங்கள், பள்ளிக்கூடம், கல்லூரி, வேலைக்கு செல்பவர்கள் உங்களது பயணங்களை சரியாக திட்டமிடவும். 2 சக்கர வாகனங்களை பயன்படுத்தாமல் பொது போக்குவரத்தையோ காரையோ பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, கவனமாக இருங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காலநிலை மாற்றத்தை குறித்து விழிப்புணர்வோடு செயல்பட்டு இந்த பூமியை காக்க உதவுங்கள். நன்றி.